ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Arusuvai Adumanai. இன்றைக்கி நாம் ஒரு ஸ்நாக் ஐட்டம் பார்க்க போகிறோம். மழை வந்துட்டுருக்கு. என் பசங்க இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்திருக்காங்க. ஸோ சூப்பராக சுட சுட போண்டாவும் டீயும் செய்ய போகிறேன். ஸோ போண்டா வந்துட்டு வீட்லேயே ஹெல்த்தியாக 5 minutesல செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் ஒரு 150 கிராம் கடலை மாவு எடுத்துகிட்ருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு, பெருங்காயம் 2 பிஞ்ச். இது வந்து ஆப்ப சோடா சேர்த்துட்டிங்கன்னா போண்டா நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக வரும். 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் எண்ணெய் காய வச்சுக்கிட்டேன். மாவு பிசைகிறதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிரும். நம்ம கடகடன்னு போட்டு எடுத்துடலாம். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு, மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் போதும். நீங்கள் பச்சை மிளகாய் ஃபுல்லாக வேணும்னா பச்சை மிளகாவே இன்னும் 2 எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துட்ருக்கேன். ஃபுல்லாக பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா என் பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இதில் ஒன்றுன்னா உப்பு, பெருங்காயத்தூள், அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடா மட்டும் லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். ஆப்ப சோடாவை விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் எல்லா இடத்துலையும் சேர்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சுருந்தோம் இல்லையா, அதிலேருந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு போண்டா மேலே நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக வரும். இப்போது அந்த ஆப்ப சோடா வச்சுருந்தோம் இல்லையா, அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துட்டேன். இப்போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் கெட்டியான மாவு மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. போண்டா எடுத்து போட முடியாது. ஸோ கொஞ்சம் சாஃப்டாக கெட்டியான மாவு மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து போடுற மாதிரி இருக்கணும். எடுத்து கிள்ளி போட்டிங்கன்னா இந்த மாதிரி விழணும். அதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. ஸோ எண்ணெய் காஞ்சிட்ருக்க நம்ம இப்போ போண்டாவெல்லாம் பொரித்து எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு செக் பண்ணிடலாம். கொஞ்சமாக மாவை எடுத்து போட்டிங்கன்னா மாவு உடனே நல்லா மேலே வரணும். அதுதான் கரெக்டான ஹீட்டில் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ எல்லா போண்டாவையும் போட்டுடலாம். ரொம்ப பெருசாக போடாதீங்க, அப்புறம் உள்ளெல்லாம் வேகாது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு போடுங்க. இல்லைன்னா மேலே ஃபுல்லாக டக்குன்னு கலர் சேஞ்ச் ஆகிட்டு உள்ளே வேகாமல் இருக்கும். அப்புறம் கருகிடும் போண்டா.
பாருங்கள், இப்போ பாதி அளவு வெந்துருச்சு. நான் எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கலர் வந்துட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு போண்டா நல்லா கிறிஸ்பாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அது மேலே போட்டுக்கோங்க. எண்ணெயெல்லாம் கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ நான் அடுத்த பேட்ச் போட்டுக்கிறேன். இதுலேயே நீங்கள் எந்த கீரையும் சேர்த்து செஞ்சுக்கலாம். எந்த கீரையாக இருந்தாலும் அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் சேர்த்தோம் இல்லையா, அந்த ஸ்டேஜில் சேர்த்து போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும் போண்டா. என்கிட்ட இல்லை, அதனால நான் இப்போது அப்படியே செஞ்சுக்கிறேன். பாருங்கள், நான் டீ போட்டுட்ருக்கேன். சூடான டீயோட சுட சுட போண்டா நான் சர்வ் பண்ண போகிறேன். மழைக்கு செம்மையாக இருந்தது. ரெடி ஆகிடுச்சு. 5 நிமிஷம்தான் ஆகும் போண்டா ரெடி ஆகிறதுக்கு. எல்லா பொருளும் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இருக்கும் எல்லார் வீட்லேயும். டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். பார்க்கவே செம்மையாக இருக்குது. சூப்பராக இருந்தது அன்றைக்கி. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.